ஓம் அகத்தீசாய நம. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடிய நேரத்தில் அந்த குறைபாட்டை நீக்கி சீர் செய்ய சித்த மருத்துவம் எந்த வகையில் உதவுகிறது என்பது குறித்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே பீனிசம் என்று அழைக்கக்கூடிய ஆங்கிலத்திலே சைனஸ் எனவும் சைனோசைட்டிஸ் எனவும் அழைக்கக்கூடிய அந்த குறைபாடு அதீத உடல் வெப்பத்தின் காரணமாக தலைப்பகுதியிலே நீர்க்கோர்வை ஏற்பட்டு முகம் மற்றும் நெற்றி பகுதிகளில் உள்ள காற்று பைகளில் நீர் தங்கி அங்கே இருக்கக்கூடிய மெல்லிய சவ்வு பகுதியிலே வீக்கம் ஏற்பட்டு மூக்கு அடைப்பு ஏற்படுதல் பீனிச நோயாளிகளுக்கான அறிகுறிகளில் முதன்மையானது. சிம்டம்ஸ், மூக்கு அடைப்புங்கிறது ஒரு முதல் சிம்டம். இரண்டாவது, காற்று பைகளில் காற்று தான் இருக்கணும், அதற்கு பதிலாக நீர் தங்கி இருக்கு. அப்போ என்ன ஆகுது? தலைப்பகுதியில் ஒரு பாரம், ஒரு அழுத்தம் ஏற்பட்டு தலைபாரம் இருந்து கொண்டே இருத்தல், அதனை தொடர்ந்து தலைவலி ஏற்படுதல். சைனஸ் நோயாளிகளுக்கான சிம்டம் சித்த மருத்துவத்திலே பீனிசம் 13 வகை சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல தலைப்பகுதியிலே கோர்த்து கொண்ட நீரின் காரணமாக 2 கண்களும் ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படும். ஆகவே கண்ணை உறுத்துதல், கண்ணை தேய்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துதல். கண்ணை தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும் சைனஸ் நோயாளிகள். அதற்கு அடுத்த மாதிரி காது பள்ளங்களிலே நீர் தங்கி காது குடைச்சலை ஏற்படும். சரியாக நீங்கள் கவனிக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு சைனஸ் நோயாளி 10 ஆண்டுகளுக்குள் கேட்கின்ற தன்மையை இழந்து விடுவார். காது கேட்காம போயிடும். கண் பார்வையில் குறைபாடு ஏற்படும். மூக்கு அடைப்பு ஏற்பட்டு அதனையும் நம்ம முறையாக கவனிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நாளடைவில் சைனஸ் நோயாளிகள் ஆஸ்துமா என்ற நோய்க்கு தள்ளப்படலாம். இரைப்பு இருமல், சுவாச காசம் என்று அழைக்கக்கூடிய அந்த நோய்க்கு தள்ளப்படலாம். ஆகவே தலைநீர் கோர்வை, தலைபாரம், தலைவலி, மூக்கிலே நீர் வடிதல், அடுக்கு தும்மல், மூக்கு அடைத்து வாய்வழி சுவாசம். மூக்கு அடைச்சிச்சுன்னா வாய்வழியாக தானே சுவாசம் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு இரவையும் கழிப்பது என்பது அவ்வளோ சாதாரண விஷயமாக இருக்காது. ஏன்னா மூக்கு அடைச்சிக்கிச்சுன்னா வாய் வழியாக சுவாசித்து நாக்கு தொண்டை எல்லாம் வறண்டு போயிடும். அடிக்கடி தண்ணி குடிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அத்துணை பேருக்குமே இந்த சைனஸ் என்று சொல்லக்கூடிய இந்த குறைபாடு இருக்கின்றது. காலையில் எந்திரிச்சா ஒரு 10-20 தும்மல் வருதுங்க. ஒரு சிலர் 50 தும்மல் எல்லாம் கூட கணக்கு சொல்லுவாங்க. அதனால் இந்த தும்மல் எப்படி வருது? இப்போது ஒரு ஏரி, குளம், குட்டையெல்லாம் இருக்குது. என்ன ஆகுது? வெப்பத்தினால் ஆவியாகி அது மேகமாகி மழையாக பொழிகிறது. அதே போல தான் நம் உடம்பு 70% நீராலானது. அதீத உடல் வெப்பத்தினால அந்த நீரெல்லாம் ஆவியாகி தலையில் கோர்த்துட்டு மேகம் போல அங்கிருந்து மழையாக பொழியுது, தும்மலாக வெளிப்படுது, சளியாக வெளிப்படுது. இதுதான் சைனஸ். இதுக்கு அறுவை சிகிச்சை செய்துக்கிட்டாலும் அடுத்த வருஷமே வரும். உடனடியாக அந்த சிகிச்சையின் மூலமாக நாம் தீர்வை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே சித்த மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை இல்லை இந்த நாட்களில். அந்த நாட்களில் இருந்தது. இந்த நாட்களில் அறுவை சிகிச்சை சித்த மருத்துவத்தில் இல்லை. ஆகவே இந்த உடல் வெப்பத்தை தணித்து தலை நீர் கோர்வையை நீக்கி உள் மருந்தை சாப்பிட்டு உடல் வெப்பத்தை சீராக்கி தலைக்கு ஒரு சில எண்ணெய்களை வைத்து, பீனிச தைலம் போன்ற எண்ணெய்களை வைத்து குளித்து கொண்டு வந்து
நாசியிலே விடக்கூடிய எண்ணெய் முறைகள் எல்லாம் இருக்கின்றன. அவ்வாறு நசியமிட்டு ஒரு 3 மாத காலத்துக்கு இந்த சிகிச்சை கட்டாயமாக மேற்கொள்ளணும். எனக்கு சைனஸ் இருக்குங்க, ஏதாவது சொல்லுங்கன்னு ஃபோனில் கேட்டிங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு சிகிச்சை முறையாக இதை ஃபாலோ பண்ணும்பொழுது தான் நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு மருத்துவ குறிப்பை சொல்லி அதில் எனக்கு ரெமெடி கிடைச்சிருமா அப்படின்னு கேட்குறதுல நம்முடைய அறியாமை தான் வெளிப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீர்வை கொடுக்கணும் ஒரு நோய்க்குன்னா ஒரு 48 நாட்கள், ஒரு 3 மாத காலம் தொடர்ந்து சிகிச்சை மேற்கொள்ளணும். உங்களுக்கு நல்ல சிகிச்சை கிடைக்குதான்னு பாருங்கள். ஃபோன்லேயே எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்க முடியாது, எத்தனை பேர்கிட்ட பேச முடியும்? அதனால் இந்த சைனஸ் நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவம் தேவை என்றால் நீங்கள் சாம்பவி சித்தா கிளினிக்கை தொடர்பு கொள்ளலாம். கண் அருகல், காது குடைச்சல், காதிலே சீல் வடிதல், சில நாட்கள் கழித்து காது கேளாமை ஏற்படுதல், இவைகள் எல்லாமே பீனிச நோய்க்கான அறிகுறிகளாக இருக்கிறது. ஆகவே உள்மருந்து, தலை குளியல், நசிய மருந்து, நீராவி பிடித்தல், இவைகள் எல்லாம் பீனிச நோய்க்கான மருத்துவ முறையாக சித்த மருத்துவத்தில் இருக்கின்றது. ஆகவே அதனை தெரிந்து பயன்படுத்தி ஒவ்வொருவரும் நல்ல ஆரோக்கியம் வளர்க்கலாம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.